12th computer science chapter 13 python and csv file so in the video la nama paaka pora adutha topic in the lesson la inda writing data into different types in csv files previous videos la nama vanda or csv file vandu eppadi read pandrathu appadi adhula enna different methods irukku reader method appadina enna dict reader na enna so reader la vandu neenga eppadi vanda or dialect register pandrathu default delimiter thavitha vera endavadhu delimiter use pannumbodhu andha particular file eppadi read pandrathu and enna formatting parameters nammala add panna mudiyum so andha maadhiri nariya detail la vandu discuss pannirnom indha video la irundhu nama vandu or csv file eppadi write pandrathu abindradha vandu nama discuss panna porom okay. So as you know, Python provides an easy way to work with CSV file and has a CSV module to read and write data in the CSV file. So CSV module use panni nama CSV file read and write pannuvom. So andha method da nama idhiliyum use panna porom. In the previous topics, you have learned how to read CSV files in Python. In similar way, you can also write new or edit an existing CSV file in the Python. So write pannalam, new a oru file create pannalam or vandu nama already existing file yum vandu edit pannalam. So என்னெல்லாம் வந்து நம்ம இந்த பர்டிகுலர் டாபிக்ல இருந்து நம்ம ஃபர்தரா என்னெல்லாம் வந்து நம்ம கத்துக்க போறோம் அப்படினும் போது சோ இந்த 8 திங்ஸ் வந்து நம்ம கத்துக்க போறோம் இதெல்லாம் சோ ஒவ்வொரு மெத்தடும் வந்துட்டு உங்களுக்கு எப்படி CSV ஃபைல்ல நம்ம ரைட் பண்ண முடியும் அதுல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத தான் இங்க லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க சோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து கிரியேட்டிங் எ நியூ நார்மல் CSV ஃபைல் மாடிஃபையிங் an எக்ஸிஸ்டிங் ஃபைல் ரைட்டிங் அ CSV ஃபைல் வித் கோட்ஸ் ரைட் writing on a csv file with a custom delimiter writing on a csv file with a line terminator writing on a csv file with a code character writing csv file into a dictionary getting data at runtime and writing in a file so in the 8 things vanda nama vanda over step layum vandata nama kattuka porom idla so first nama endha topic edutha paaka porom appadina creating a new normal csv file or a normal csv file la vandi eppadi nama क्रियेट पन्ना पोरों अभी ना पाकलाम, सो इधर रंबा सिंपल, नमस्ते प्रीवियस वीडियोस निंगा पातर निंगना csv dot reader मेथड एबी यूज़ पनेर पोमो, अदेम हरी दा नमस्ते इंगा csv dot writer अभी यूज़ पन्ना पोरों, write पन्ना नो अभी ना दनाला, नमस्ते यूज़ पन्ना दवंदे csv dot writer मेथड, सो इधर न्यावेच कोंगा csv read पन्ना नो ना csv dot read reader यूज़ पन्नो, writer ना csv dot writer मेथड यूज़ पन्नो सो इन सिंटैक्स अब पार्कबूद CSV dot writer file object and then a delimiter and then formatting parameters सो फैल ऑब्जेक्ट वो फैल अटल वो राइट पड़नुमो अईलुकान फुल पात अंड मोडे वो अंतल वो राइट पड़पी अब नम्बर स्पेसिफ पड़ो डीलिमिटर अब डीफाल्टा वह कमा डीलिमिटर यूज कमा डीलिमिटर वो बाय डिफॉल्ट सो कमा डीलिमिटर तवत्तु उंगलुक्कु वेरेदा डीलिमिटर वेणुम अप्पडिनुम्बोधु नम्म डायलेक्ट रेजिस्टर पण्णि नम्म डीलिमिटर वंदु स्पेसिफाई पण्णलाम अंड फॉर्मेटिंग पैरामीटर्स अप्पडिनुम्बोधु नम्म रीडर्ल पार्त्त माधिरि नम्म स्किप इनिशियल्स्ला वंदुट्टु कोटिंगाग कोट्स ऐड पण्णनुम अप्पडिना अदुक्कुल्ला वंदुट्टु इंद फॉर्मेटिंग पैरामीटर्स वंदु इन्क्लूड पण्णुवोम सो இந்த delimiter and formatting parameters அப்படிங்கிறது வந்து இது ஆப்ஷனல் இது உங்களுக்கு வேணும் அப்படினா நீங்க இது வந்து இன்குளூட் பண்ணிக்கலாம் अदरवाइज வந்து இந்த delimiter and formatting parameters வந்து omit பண்ணிடலாம் सो அந்த இந்த syntaxல இருக்குறதா தான் வந்து இங்க டீடைலா கொடுத்திருக்காங்க file object passes the path and the mode of the file delimiter and optional parameter containing the standard dialect like comma pipe etc can be omitted so idu vandu standard dialect appdin eduthukalam idu or vandu default delimiter appdinum bodhu comma varum ungalku so comma va irundhadna neenga omit pannikalam and formatting parameters na optional parameter which help to override the default values of the dialects like skip initial space quoting etc can be omitted इधर वंदे यू कैन क्रिएट अ नॉर्मल सीएसवी फाइल यूजिंग अ राइटर मेथड ऑफ सीएसवी मॉड्यूल हैविंग अ डिफॉल्ट डीलिमिटर कमा सो और नॉर्मल सीएसवी फाइल राइटर मेथड यूज़ पनी डीलिमिटर ला ये दोन चेंज पना हम डिफॉल्ट डीलिमिटर आ
நம்ம கமாவே கன்சிடர் பண்ணி ஒரு ஒரு சிம்பிள் ஒரு சிஎஸ்வி ஃபைலை எப்படி ரைட் பண்ணுறது அப்படின்றதுக்கான ஒரு ப்ரோக்ராம் தான் இது. ஸோ இந்த ப்ரோக்ராமில் வந்து இம்போர்ட் சிஎஸ்வி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இம்போர்ட் சிஎஸ்வியில் வந்து இந்த ஐ வந்து கேப்ஸில் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்மாலாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரோக்ராம் எழுதும்போது இம்போர்ட் சிஎஸ்வி அப்படின்னு எழுதிடுங்க. அண்ட் தென் சிஎஸ்வி டேட்டா அப்படின்றது வந்து, இந்த சிஎஸ்வி டேட்டா அப்படின்றது ஒரு லிஸ்ட்டு வேரியபிளாக, லிஸ்ட்டு ஆப்ஜெக்டாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து டேட்டாஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரீட் ஆர் ரைட்டில் வந்துட்டு லிஸ்ட் ஆர் டப்பிளில் தான் வந்துட்டு உங்களுக்கு ரீட் பண்ணவும் இல்லை ரைட் பண்ண முடியும். ஸோ லிஸ்ட்டாக வந்து நம்ம ரைட் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு ஸ்டூடெண்ட் கமா ஏஜ் அப்படின்றது இது ஒரு ரெக்கார்டாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்றதுனால இது ஒரு தனி லிஸ்ட்டாக வந்து லிஸ்ட் ஐட்டமாக வந்துட்டு உங்களுக்கு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தனுஷ் கமா 17 அகெயின் வந்து இது ஒரு செட் ஆஃப் லிஸ்ட் ஐட்டம். அண்ட் தென் கல்யாணி கமா 18 ஒரு லிஸ்ட் ஐட்டம், ராம் கமா 15 ஒரு லிஸ்ட் ஐட்டம். ஸோ இது வந்து ஒரு நெஸ்டட் லிஸ்ட் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இதில் லிஸ்ட்டு இதுதான் லிஸ்ட்டு. அண்ட் இந்த லிஸ்ட்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டூடெண்ட் ஏஜ் தனுஷ் 17, கல்யாணி 18, ராம் 15 தனித்தனி லிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காக ரெக்கார்டாக தனி ரெக்கார்டாக தனி ரோவாக ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காக நம்ம இப்படி ஸ்பெசிஃபை பண்ணணும். அண்ட் இப்போ வந்து இப்போ ஒரு சிஎஸ்வி ஃபைலை ஓப்பன் பண்ணணும், அதுக்காக தான் வந்து இந்த மெத்தட் வித் ஓப்பன் அண்ட் ஃபுல் பாத்தும் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணிவிட்டு என்ன மோடில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைட் மோட். ஸோ நம்ம புதுசாக ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ண போகிறோம், அதனால வந்து ரைட் மோடில் ஓப்பன் பண்ணுறோம். அண்ட் ஆஸ் சிஎஃப், சிஎஃப் அப்படின்றது ஃபைலோட ஆப்ஜெக்ட், சிஎஃப்னு ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணுறோம். அண்ட் ரைட்டர் ஈக்குவல் டு சிஎஸ்வி டாட் ரைட்டர் சிஎஸ்வி. ஸோ ரீடர் ஈக்குவல் டு சிஎஸ்வி டாட் ரீடர் அப்படின்னு சொல்லி ஃபைல் ஆப்ஜெக்டை பாஸ் பண்ணுற மாதிரி ரைட்டர் ஈக்குவல் டு சிஎஸ்வி டாட் ரைட்டர் சிஎஃப். ஸோ ஆப்ஜெக்ட் வந்து இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கேன், இந்த ஆப்ஜெக்ட் தான் வந்து நம்ம இங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கோம். அண்ட் ரைட்டர் டாட் ரைட் ரோஸ் ஆஃப் சிஎஸ்வி டே. இந்த சிஎஸ்வி டேட்டா அப்படின்றது நம்ம க்ரியேட் பண்ணியிருக்க லிஸ்ட்டு. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்துட்டு நம்ம எல்லா டேட்டாஸும் வந்து ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டோர் ஆன டேட்டா தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்க இந்த பீப்புள் டாட் சிஎஸ்வி அப்படின்ற இந்த சிஎஸ்வி ஃபைலில் போயிட்டு உங்களுக்கு ரைட் ஆகும். ஸோ இதுதான் இந்த ப்ரோக்ராமுக்கான ஒர்க்கிங் ப்ரொசீஜர். அண்ட் ஒன்ஸ் நம்மளுடைய ஃபைல் ஆப்ரேஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா சிஎஃப் டாட் க்ளோஸ், அதாவது ஃபைலில் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த ஆப்ஜெக்டுக்கான ஆப்ஜெக்ட் கலர்ட் ஆகிருக்க மெமரியும் வேரியபிள்ஸ் கலர்ட் ஆகிருக்க மெமரி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். அதுக்காக நம்ம பண்ணுற ஸ்டெப் இது. ஸோ சிஎஃப் டாட் க்ளோஸ் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம வந்து கொடுக்கணும். அண்ட் இந்த ப்ரோக்ராமை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் இந்த புக்கில் இருக்க இந்த ப்ரோக்ராம் தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் இங்கே வந்து டைப் பண்ணியிருக்கேன் நான். ஸோ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணி பார்க்கலாம் நம்ம, அவுட்புட் வந்து எப்படி இருக்கும்ன்றத பாருங்கள். ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா எந்த அவுட்புட்டுமே கொடுக்காமல் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கு டேட்டா. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த ப்ராம்ப்ட் வந்துடுச்சு. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா ஃபைல் வந்து ரைட் ஆயாச்சு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஃபைல் ஓப்பன் பண்ணி தான் நம்மளால் பார்க்க முடியும். பிகாஸ் நம்ம ரைட் பண்ணுறோம், ரைட்டுன்றது வந்து எந்த ஃபைலில் ரைட் ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பீப்புள் டாட் சிஎஸ்வின்ற ஃபைலில் போயிட்டு ரைட் ஆகும். ஸோ இதில் தான் டேட்டா இருக்கும். இந்த டேட்டாவை டிஸ்பிளே பண்ணுறதுக்கான ஸ்டேட்மெண்ட் எதுவுமே நம்ம இங்கே கொடுக்கல, ஜஸ்ட் ஃபைல் ரைட்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ இந்த பீப்புள் டாட் சிஎஸ்வி ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இந்த பீப்புள் டாட் சிஎஸ்வி இது வந்து சிஎஸ்வி ஃபைல் இது. ஸோ இந்த ஃபைலை வந்து ரைட் கிளிக் பண்ணி நான் இது ஓப்பன் வித் நோட் பேட் அப்படின்னு கொடுத்து நோட் பேடில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ தட் டேட்டாஸ் வந்து உங்களை பார்க்க முடியும். அண்ட் நீங்கள் எக்ஸல் ஃபைலையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எந்த மெத்தட் வேணால் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். நோட்பேட் அப்படின்னு கொடுத்தோன்னே நம்ம ரைட் பண்ணியிருக்க டேட்டா எல்லாமே டிஸ்பிளேல காமிக்கும். ஸோ நம்ம என்ன டேட்டாலாம் இந்த லிஸ்ட்ல ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட் கமா ஏஜஸ் அது ஃபர்ஸ்ட் ரோ, அடுத்த ரோ வந்து தனுஷ் கமா 17 அடுத்த ரோவாக ஸ்டோர் ஆயிருக்கும், அண்ட் கல்யாணி 18
and then RAM 15. So one over row la vandu store a irukku. So idu vandu simple a or CSV file eppadi create pannradha abrindradhukana da or program da idu. Adutha vandu modifying an existing file. So already or file available a irukka adula iruka data va na vandu modify pananum. So adu eppadi pannradha abrindradhukana program da idu. So adukana data idu. और नोटपैड student.csv already रोल नंबर नेम सिटी सो रोल नंबर वन हर्षिनी चेन्नई अंतमी टू आदित्या मुंबई इतमी उटा वो स्टोर आर अंजु डेटा वो स्टोर आटेट वो थर्ड रोव वो चेंज पड़ा थर्ड रो अबी चेंज पड़े अब प्ोग्राम इंपोर्ट csv फर्स्ट स्टेटमेंट वो csv मॉड्यूल इंपोर्ट पड़ो and row அப்படினு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் நம்ம கிரியேட் பண்றோம் சோ இது வந்து ஒரு லிஸ்ட் தான் இந்த row அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் டேட்டா சோ இதுல வந்து என்ன டேட்டா ஸ்டோர் பண்றோம் இந்த லிஸ்ட்ல அப்படினா 3 மீனா பெங்களூர்னு ஒரு டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்றோம் இப்போ வந்து ஃபைல வந்து ஓபன் பண்ணனும் என்ன ஃபைல்ல நம்ம ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படினா student.csv ல நம்ம டேட்டா இருக்கு சோ student.csv ஏ வந்து read மோட்ல ஃபர்ஸ்ட் வந்து ஓபன் பண்றோம் as read file so adukana or object create panni read mode la open pandrom and reader equal to csv.reader read file so first the data va vandu read panniittu and adukaprama vandu and the data va vandu change panna porom so reader la vandu nammudeya file kana reference irukku so lines equal to list of reader appdin kudukkum bodhu idukana meaning enna appdina list endra or built in function idu सो இந்த ஃபங்ஷன் யூஸ் பண்ணி நாம என்ன பண்றோம் அப்படினா நம்மளுடைய டேட்டாவை வந்து லிஸ்டா கன்வர்ட் பண்றோம் சோ இது வந்து ஒரு built in ஃபங்ஷன் லிஸ்ட் ஆபரேஷன்லயே நாம பாக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சோ இந்த லிஸ்ட் அப்படிங்கறது உங்களுக்கு ரீடர்ல இருக்க டேட்டாவை வந்து லிஸ்டா கன்வர்ட் பண்ணி லைன்ஸ்ல போயிடு ஸ்டோர் பண்ணிடும் சோ ஒவ்வொரு ரோவும் வந்து ஒரு லிஸ்டா ஸ்டோர் ஆகும் அண்ட் ஒவ்வொரு ரோவும் லிஸ்டா ஸ்டோர் ஆகும்போது ஒவ்வொரு ரோவுக்கான இன்டெக்ஸ் வந்து உங்களுக்கு 0 1 2 3 அந்த மாதிரி இருக்கும் சோ இப்போ லைன்ஸ் ஆஃப் 3 அப்படினும்போது அந்த லைன்ஸ் ஆஃப் 3 ல இருக்கிற டேட்டாவை வந்து அந்த ரோல இருக்க டேட்டா மூலமா நம்ம ஓவர்ரைட் பண்றோம் சோ ஓவர்ரைட் பண்ணும்போது லிஸ்ட் ஆஃப் லைன்ஸ் ஆஃப் 3 அப்படினும்போது என்ன டேட்டா இருக்கும் அப்படி நம்ம பார்க்கலாம் சோ இந்த டேட்டா வந்து 0th இன்டெக்ஸா இருக்கும் அண்ட் இது வந்து இன்டெக்ஸ் 1 இது வந்து இன்டெக்ஸ் 2 னு எடுத்துக்கும் லிஸ்ட்ல இது இன்டெக்ஸ் 3 னு எடுத்துக்கும் அண்ட் இன்டெக்ஸ் 4 அண்ட் இன்டெக்ஸ் 5 னு எடுத்துக்கும் சோ அந்த மாதிரி இருக்கும்போது நாம என்ன சொல்றோம் அப்படினா இந்த ரோ இந்த 3rd இன்டெக்ஸ் 3 அப்படிங்கிறது இந்த டேட்டா தான் சோ இந்த டேட்டாவை வந்து நாம ஓவர்ரைட் பண்றதுக்காக தான் இந்த ஸ்டேட்மென்ட் எழுதி இருக்கோம் இந்த ஸ்டேட்மென்ட் அப்படினா lines of 3 equal to row அப்படினு நமக்கு கொடுக்குறோம் so lines of 3 equal to row அப்படினு கொடுக்கும்போது இந்த row இந்த 3 ல இருக்கிற டேட்டா வந்து இந்த row ல என்ன டேட்டா இருக்கும் அந்த டேட்டாவால ஓவர்ரைட் பண்ணிடும் so பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு இப்போ திரும்பவும் நாம என்ன பண்றோம் அப்படினா ஒரு ஃபைல் இந்த ஸ்டேம் ஃபைல வந்து ஓபன் பண்றோம் ஆனா ஓபன் பண்ணும்போது ரைட் மோட்ல ஓபன் பண்றோம் and the write பண்றதுக்கு அந்த ஃபைல் ஆப்ஜெக்ட்க்கு நம்ம ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்றோம் ரைட் ஃபைல் அப்படினு சொல்லி and writer equal to csv.writer ரைட் ஃபைல் அப்படினு கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த ரைட்டர் அப்படிங்கிறது கிரியேட் ஆயிடும் இந்த ரைட்டர்ல இந்த ரைட்டர் யூஸ் பண்ணி நம்ம டேட்டாஸை வந்து திரும்பவும் அப்டேட் பண்ண போறோம் ஸ்டூடண்ட் ஃபைல்ல so writer.write rows of lines அப்படினு கொடுக்கும்போது லைன்ஸ்ல ஆல்ரெடி வந்துட்டு உங்களுக்கு டேட்டா இருக்கு அந்த லைன்ஸ் அப்படிங்கற டேட்டா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படினா through writer student.csv அப்படிங்கற ஃபைல்ல போய் ரைட் ஆயிடும் அதாவது प्रीवियसா இருக்கிற டேட்டாவை வந்து again வந்துட்டு நாம ஓவர்ரைட் பண்றோம் ஓவர்ரைட் பண்ணும்போது உங்களுக்கு ஓல்ட் வெர்ஷன் வந்து உங்களுக்கு போய்டு and new version வந்து நீங்க லைன்ஸ்ல என்ன டேட்டா இருக்கும் அந்த டேட்டா தான் வந்து ஸ்டோர் ஆகும் சோ நாம இங்க வந்துட்டு அடுத்து வந்து இங்க ரெண்டு ஃபைல வந்து க்ளோஸ் பண்ணப் போறோம் ஏனா ரைட் அண்ட் ரீட் ஃபங்ஷன் ரெண்டுமே முடிஞ்சிருக்கு so read file அப்படிங்கிறது நம்ம ரீடருக்கு கிரியேட் பண்ண ஒரு ஆப்ஜெக்ட் and write file அப்படிங்கிறது ரைட்க்கு கிரியேட் பண்ண ஒரு ஆப்ஜெக்ட் so read file.close and write file.close அப்படினு கொடுக்கணும் so ரெண்டு வாட்டி நம்ம வந்து ஃபைலை வந்து ஓபன் பண்ணியிருக்கோம் so அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டு வாட்டியும் நம்ம வந்து அந்த ஃபைல் க்ளோஸியும் நம்ம பண்ணனும் so அதனால தான் இந்த read file.close and write file.close அப்படினு வந்திருக்கு so இந்த புரோகிராமை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் सो पाइथन इतना बुक अद पुरोग्राम टाइप पड़े
ஸோ இது நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய அவுட்புட் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடி நோட் பேடில் நம்ம டேட்டா என்ன இருக்குன்றதையும் ஒரு வாட்டி காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட் பேட் பார்க்கலாம். ஸோ நோட் பேடில் பார்த்தோன்னா நம்ம டேட்டா வந்து ரோல் நம்பர், நேம், சிட்டி அண்ட் கொடுத்துருக்க டேட்டா எல்லாமே டைப் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி 1 அஸ்வினி, சென்னை 2 ஆதித்யா, அதித் அண்ட் மும்பை, 3 துரு பெங்களூர், கிருஷ்ணா திருச்சி, 5 வெங்கட் மதுரை, இந்த மாதிரி நம்ம டேட்டா கொடுத்துருக்க டேட்டா வந்து அந்த சாம்பிள் டேட்டா தான் நான் இதுலேயும் டைப் பண்ணியிருக்கேன். நோட் பேடில் டைப் பண்ணி student.csvன்னு சேவ் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போது இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறமா அவுட்புட் எப்படி இருக்குது, அந்த ரோ 3ல வந்து உங்களுக்கு என்னவா டேட்டா சேஞ்ச் ஆகிருக்கு, துருவுன்றிருக்க டேட்டா வந்து எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு அண்ட் அவுட்புட் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஸோ எக்ஸிக்யூட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். ரைட்டு எல்லாமே வந்து ரைட் டேட்டா தான் நம்ம பண்ணுறோம். டிஸ்பிளேக்கு பைத்தன் த்ரூ பைத்தன் நம்ம டிஸ்பிளே பண்ணுற மாதிரி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை, அதனால் உங்களுக்கு அவுட்புட் இதில் உங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து இப்போ ஸோ இப்போ நமக்கு ஸ்டூடெண்ட் அப்படின்ற ஒரு சிஎஸ்வி ஃபைல் அவைலபிளாக இருக்குது. இதை ரைட் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு உங்களுக்கு நோட் பேடில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அந்த டேட்டாவாக எப்படி இருக்குது, டிஸ்பிளே எப்படி ஸ்டோர் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம ப்ரீவியஸாக பார்த்த டேட்டாக்கும் இந்த டேட்டாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த தேர்ட் ரோ வந்து உங்களுக்கு டேட்டா சேஞ்ச் ஆகிருக்கு, 3 மீனா பெங்களூர்னு சேஞ்ச் ஆகிருக்கு. அண்ட் நம்ம ரைட் பண்ணும்போது சிஎஸ்வி ஃபைலை ரைட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஸ்பேஸும் வந்துட்டு, உங்களுக்கு ஒரு லைனும் வந்துட்டு, நியூ லைனும் வந்து ஆட் ஆகிருக்கும் இதில். ஸோ இந்த நியூ லைன் இல்லாமல் டேட்டா நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு டைலக்டை ரெஜிஸ்டர் பண்ணி லைன் டெர்மினேட்டரை வந்து /n அப்படின்னு நம்ம கொடுக்கணும். ஸோ அந்த டாபிக் வந்து அடுத்த வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். நார்மலாக நம்ம எழுதும்போது சிஎஸ்வி ரைட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணி ரைட் டேட்டாவை ரைட் பண்ணும்போது உங்களுடைய டேட்டாவில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லைன் வந்து இந்த மாதிரி ஆட் ஆகும். ஸோ ஈவன் நீங்கள் எக்ஸல் ஃபைலையும் பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ரோ பிளாங்காக இருக்கும், அடுத்த அதுக்கப்புறமா தான் அடுத்த டேட்டா அடுத்த டேட்டா அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரோ, ரோல் நம்பர், நேம், சிட்டின்னு இருக்குது, அடுத்த பிளாங்க் ரோ அண்ட் தென் அகெயின் அடுத்த டேட்டா, அகெயின் பிளாங்க் ரோ, அகெயின் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ரோ வந்து உங்களுக்கு ஆட் ஆகும் இந்த சிஎஸ்வி ரைட்டரில். ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம டைலக்டை ரெஜிஸ்டர் பண்ணி லைன் டெர்மினேட்டரை வந்து ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம வந்து ப்ரோக்ராம் எழுதலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் ரைட்டரில் வந்துட்டு எப்படி ஒரு சிம்பிள் சிஎஸ்வி ஃபைலை ரைட் பண்ணுறது அண்ட் ஒரு பர்டிகுலர் லைனில் டேட்டாவை வந்து நம்ம எப்படி அப்டேட் பண்ணுறது, அதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஃபர்தராக வர வீடியோஸில் வந்து நம்ம ரிமைனிங் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.